friends, welcome to Kannan Info Tamil. முதல் டிஃபென்ஸ் அப்டேட். இந்தியா தன்னுடைய விமானப்படையை நவீனப்படுத்துவதற்கு பல திட்டங்களை கையில் எடுத்து செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா ஒரு 5 மேக் இன் இந்தியா திட்டத்தை இந்திய விமானப்படை பெருமளவுல செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்திய விமானப்படை கையில் எடுத்து செயல்படுத்தி வரும் 5 மேக் இன் இந்தியா திட்டங்கள் எவை? அந்த திட்டத்தின் மூலமா இந்திய விமானப்படை எப்படி வலிமை அடையும்? எதற்காக மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த 5 ப்ராஜெக்ட்களையும் இந்திய விமானப்படை செய்றாங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட். இந்திய கடற்படையில P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த சூழ்நிலையில P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட தயாரிக்கக்கூடிய போயிங் நிறுவனம் இந்திய கடற்படைய கூடுதலா 6 விமானங்களை வாங்கி கொள்ளும்படி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இந்திய கடற்படை இந்த 6 விமானங்களை வாங்காம காலம் தாழ்த்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்திய கடற்படை P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட வாங்காம காலம் தாழ்த்துவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருப்பதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அது என்ன காரணம்? போயிங் நிறுவனம் எதற்காக இந்தியாவுக்கு கூடுதலா 6 P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட ஆஃபர் செய்வதற்கு முன்வந்திருக்காங்க? எதற்காக இந்தியாவுக்கு அதிக எண்ணிக்கையில மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் தேவைப்படுது அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். கடந்த சில வருடங்களா இந்திய விமானப்படையோட ஸ்குவாட்ரான் ஸ்ட்ரென்த் அதிவேகமா குறைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் பல வருடங்களா இந்தியா தன்னுடைய விமானப்படையில் பயன்படுத்தப்படும் விமானங்களுக்காக வெளிநாடுகளை நம்பி இருந்ததுதான். இந்த சூழ்நிலையில இந்தியா தன்னுடைய விமானப்படையின் வலிமையை அதிகரிப்பதற்கு தான் இந்த 5 முக்கிய திட்டங்களை தற்போது செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் தயாரிப்புல செல்ஃப் ரிலையண்டா ஆவதற்கும் உள்நாட்டு ஆயுத தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஊக்கம் கொடுப்பதற்கும் தற்போது இந்தியா மேக் இன் இந்தியா திட்டத்தை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்திய விமானப்படை அடுத்த சில வருடங்கள்ல மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் 3.1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான உபகரணங்களை வாங்க போறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல்வேறு விதமான ஆயுதங்கள் மற்றும் பிளாட்ஃபார்ம்ஸ் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியா உருவாக்க போறாங்க. போர் விமானங்கள், ஹெலிகாப்டர், சர்வேலன்ஸ் பிளேன், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் போன்ற பல விஷயங்களை சொல்லலாம். இந்திய விமானப்படை சமீப காலமா இந்திய தயாரிப்பு ஆயுதங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து வர்றாங்க. இதுல இருந்து இந்திய விமானப்படை உள்நாட்டு ஆயுதங்களுக்கும் டிஃபென்ஸ் தொழில்நுட்பத்துல தன்னிறைவை அடைவதற்கும் பெருமளவுல பங்களித்து வந்துகிட்டு இருக்காங்க. தற்போது இந்திய விமானப்படையில Mi-21 விமானங்கள் பல வருடங்களா பயன்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. Mi-21 விமானங்களை வெகு சில நாடுகள் தான் பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில Mi-21 விமானங்களை ரீப்ளேஸ் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இந்தியா இருந்தாங்க. இந்திய விமானப்படை Mi-21 விமானங்களை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் Tejas-1A ஃபைட்டர் ஜெட் ப்ராஜெக்ட கையில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 180 Tejas-1A விமானங்களை அடுத்த 10 வருடங்கள்ல இந்திய விமானப்படையில் இணைப்பதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. அதுல முதல் கட்டமா சில மாதங்களுக்கு முன்பு இந்திய விமானப்படை 83 Tejas-1A விமானங்களை வாங்குவதற்கான ஆர்டரை HAL நிறுவனத்திற்கு கொடுத்தாங்க. இதனை தொடர்ந்து சமீபத்துல கூடுதலா 97 Tejas-1A விமானங்களை வாங்குவதற்கான ஆர்டரை டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இன்னும் கூடிய விரைவில் கிளியர் செய்வாங்க அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்கு. இதனால வரும் காலத்துல Mi-21 விமானங்கள் நீக்கப்பட்டு எங்கெல்லாம் Mi-21 விமானங்கள் டிப்ளாய் செய்யப்பட்டிருந்துச்சோ அங்கெல்லாம் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு விமானமான Tejas-1A விமானங்கள் நிலைநிறுத்தப்படும். இந்த Tejas-1A விமானங்களை அதிக அளவுல வாங்கி இந்திய விமானப்படையில் இணைப்பது இந்தியாவின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்த திட்டம். இந்திய விமானப்படை ஏற்கனவே இந்திய விமானப்படையில் பயன்பாட்டில் உள்ள Su-30 MKI போர் விமானங்களை அப்கிரேட் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 65,000 கோடி ரூபாய் செலவுல இந்த விமானங்களை அப்கிரேட் செய்ய போறாங்க. இந்திய விமானப்படையில் உள்ள Su-30 MKI போர் விமானங்கள்ல உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ரடார் சிஸ்டம், ஏவியானிக்ஸ், வெப்பன் சிஸ்டம் போன்ற பல சிஸ்டங்களை இணைக்க போறாங்க. Su-30 MKI போர் விமானங்களோட அப்கிரேட் திட்டத்தில் பயன்படுத்தப்படும் 90% காம்பனன்ட்ஸ் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. இந்த அப்கிரேட மட்டும் Su-30 MKI போர் விமானங்களுக்கு செஞ்சா இந்த விமானத்தோட செயல்திறன்ல மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க.
அடுத்த திட்டம் இந்திய விமானப்படைக்காக ஐ-ஸ்டார் ஏர்கிராப்ட் அப்படிங்கிற ஒரு விமானத்தை டெவலப் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. ஐ-ஸ்டார் அப்படிங்கிறது இன்டெலிஜென்ஸ், சர்வேலன்ஸ், டார்கெட் அக்விசிஷன் அண்ட் ரெகனேசன்ஸ் ஏர்கிராப்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஐ-ஸ்டார் ஏர்கிராப்ட பயன்படுத்தி உளவு தகவல் சேகரிப்பது, ரோந்து செல்வது, ஒரு யுத்த நேரத்துல ஃபைட்டர் ஜெட் விமானங்கள்ல இருந்து லான்ச் செய்யப்படும் மிசைல்களுக்கு டார்கெட் எங்க இருக்கு அப்படிங்கிற கோஆர்டினேட்ஸ அனுப்பக்கூடிய டார்கெட் அக்விசிஷன் போன்ற பல ஆபரேஷன்களை செய்யும். இந்த விமானங்களை பல வருடங்களா வெளிநாட்டில் இருந்து வாங்கி பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கோம். இதை தற்போது இந்தியாவிலே தயாரிப்பதற்கு இந்த ஐ-ஸ்டார் ஏர்கிராப்ட் திட்டத்தை தற்போது செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு யுத்த நேரத்துல இது போன்ற ஐ-ஸ்டார் ஏர்கிராப்ட்கள் பெருமளவுல இந்திய விமானப்படைக்கு உதவி செய்யும். அதாவது யுத்த களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதிரிகளின் பதில் தாக்குதலை எப்படி முறியடிக்கலாம், எந்த இடத்துல எதிரிகளை தாக்குனா அவர்களுக்கு பலத்த சேதம் ஏற்படும் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த ஏர்கிராப்டை கொண்டு இந்திய விமானப்படையால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 156 லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்களை இந்தியா வாங்க போறாங்க. இந்த 156 லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்கள் கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் செலவுல வாங்கப்பட உள்ளது. லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்கள் இந்திய விமானப்படை மற்றும் இந்திய தரைப்படைக்காக வாங்கப்பட உள்ளது. லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்கள் ஒரு யுத்த நேரத்துல டேங்குகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கும், பங்கர்கள்ல பதுங்கி இருக்கக்கூடிய வீரர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் பெருமளவுல பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம ஆன்டி டெரர் ஆபரேஷன்களுக்கும் இந்த ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த முடியும். இந்திய விமானப்படை தன்னுடைய ஹெலிகாப்டர் படையணியின் வலிமையை அதிகரிப்பதற்கு இந்த திட்டத்தை கையில் எடுத்து செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த திட்டம் ப்ராஜெக்ட் குஷா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து இந்திய விமானப்படை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்காக இந்தியா பல வருடங்களா வெளிநாடுகளை நம்பி இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் நாடுகளிடமிருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பெருமளவுல இந்தியா இறக்குமதி செய்து பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தான் இந்த குஷான் ப்ராஜெக்ட கையில் எடுத்திருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் சமீபத்துல 21,700 கோடி ரூபாயை இந்த திட்டத்திற்காக சாங்ஷன் செஞ்சிருக்காங்க. இந்த குஷா திட்டத்தின் மூலமா உருவாக்கப்படும் லாங் ரேஞ்ச் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்கள் ரஷ்யாவின் S-400 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கு நிகரான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இந்தியா உருவாக்க போறாங்க. இந்த குஷா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்படும் லாங் ரேஞ்ச் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்களை DRDO மற்றும் பல இந்திய தனியார் நிறுவனங்கள் இணைந்து உருவாக்க போறாங்க. இந்த 5 திட்டங்கள் தவிர பிரளய் டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைல்களை அதிக அளவுல தயாரித்து எல்லையில் டிப்ளாய் செய்வது, C-295 டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராப்ட்களை உள்நாட்டிலே தயாரித்து படையில் இணைப்பது, HTT-40 பேசிக் ட்ரெய்னர் ஏர்கிராப்ட்களை படையில் இணைப்பது போன்ற பல திட்டங்களை இந்திய விமானப்படை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த திட்டங்கள் மட்டும் வெற்றிகரமா செயல்படுத்தப்பட்டால் இந்திய விமானப்படையின் வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்தியன் டிஃபென்ஸ் செக்டார் பெருமளவுல வளர்ச்சி அடையும். அடுத்த அப்டேட், இந்திய கடற்படையில கிட்டத்தட்ட 12 P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட் பயன்படுத்தப்பட்டு வருது. அதுவும் குறிப்பா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய INS ராஜாளி கடற்படை தளத்தில் இருந்து அதிக அளவிலான P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட்கள் இயக்கப்பட்டு வருது. இந்த ஏர்கிராப்ட்களை பயன்படுத்தி இந்திய பெருங்கடல் முழுவதையும் இந்தியா கண்காணிக்கிறாங்க. சீன நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் போர் கப்பல்களோட நடமாட்டத்தை கண்காணிப்பதுல இந்த P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட் பெருமளவுல இந்தியாவுக்கு உதவி செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில பிரச்சனை ஏற்பட்ட பொழுது சீனா தன்னுடைய எல்லை பகுதியில என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கண்காணிப்பதற்கு இந்த P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதிக்கு அனுப்புனாங்க. இந்த விமானங்களை பயன்படுத்தி கடல் மற்றும் தரையில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்காணிக்க முடியும். தற்போது இந்திய பெருங்கடல் பகுதியில சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. அதனால வரும் காலத்துல இந்திய கடற்படைக்கு கிட்டத்தட்ட 24 மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட்கள் தேவைப்படும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இந்த P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடமிருந்து இந்திய கடற்படை வாங்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில போயிங் நிறுவனம் 6 P-8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட்களை ஃபாலோ அப் ஆர்டரா வாங்கும்படி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இந்தியா இந்த 6 P-8I விமானங்களை வாங்காம காலம் தாழ்த்தி வந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் DRDO இந்த மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராப்ட்களை இந்தியாவிலே உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை முன் வச்சிருக்காங்க. DRDO MMA அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முன்வைக்கிறாங்க.
அதாவது மல்டி மோட் மேரிடைம் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை DRDO நிறுவனத்தின் சென்டர் ஃபார் ஏர்பார்ன் சிஸ்டம் அப்படிங்கிற நிறுவனம் முன்வைக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா ஏர்பஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட C295 டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்களை ஒரு மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டா மாற்றுவதற்கு DRDO திட்டமிட்டிருக்காங்க. அதாவது இந்த P8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டோட விலை மிகவும் அதிகம். அதனால அதை விட பாதி விலையில தங்களால் ஒரு மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டை உருவாக்க முடியும் அப்படின்னு DRDO சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தாங்கள் உருவாக்கக்கூடிய மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் அமெரிக்காவின் P8I மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டோட செயல்திறனுக்கு நிகரா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. DRDO C295 விமானங்கள் தவிர பெரிய டிரான்ஸ்போர்ட் விமானங்களையும் தங்களால ஒரு மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. DRDO உருவாக்க உள்ள மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட்ல பல அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட உள்ளது. குறிப்பா கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பம் கொண்ட சென்சார்கள் இந்த விமானத்தில் இணைக்கப்பட உள்ளது. உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஒரு ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேண்டரே ரடார் சிஸ்டம் இந்த விமானத்தில் இணைக்கப்பட உள்ளது. இந்த விமானத்தில் இணைக்கப்பட உள்ள ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேண்டரே ரடார் ஏர் டு சி மற்றும் ஏர் டு சர்ஃபேஸ் மோட்ல இயங்கும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேண்டரே ரடார் சிஸ்டத்தை எம்பரர் EMB-145 நேத்ரா ஏர்பார்ன் ஏர்லி வார்னிங் கண்ட்ரோல் சிஸ்டத்தை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டு உருவாக்கி இருக்காங்க. DRDO உள்நாட்டிலே ஒரு மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டை உருவாக்க முயற்சி செய்து வருவதனால தான் இந்திய கடற்படை கூடுதலா 6 P8I விமானங்களை வாங்குவதற்கான வேலைகளை நிறுத்தி வச்சிருக்காங்க. என்ன பொறுத்தமட்டில் DRDO டெவலப் செய்யும் மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டுக்காக இந்தியா காத்திருக்கலாம். அந்த ஏர்கிராஃப்டுகளை DRDO வெற்றிகரமாக டெவலப் செய்து இந்திய கடற்படையில் இணைத்தால் இந்திய கடற்படைக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ஏன்னா மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டுக்காக அமெரிக்காவை இனி இந்தியா நம்பி இருக்க வேண்டியது இருக்காது. இது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு யுத்த நேரத்துல இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.